டெக் தமிழா செய்திகளுக்கு வணக்கம். நான் லட்சுமிராஜன். இன்றைய செய்தி தொகுப்பு நம்ம பார்க்கலாம். ஷாமி இன்னைக்கு Mi ஏர் சார்ஜிங் டெக்னாலஜிங்கிற ஒரு புதுமையான ஒரு சார்ஜிங் டெக்னாலஜியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோனை கேபிள் மூலமாக சார்ஜ் பண்ண தேவையில்லை. இப்போ நடைமுறையில் இருக்கிற இந்த வயர்லெஸ் சார்ஜிங்லாம் இருக்குல்ல பார்த்தீங்கன்னா, ஸோ அதில் நீங்கள் சார்ஜிங் பேட் மேலே ஃபோனை வைக்கணும், அப்படி எதுவும் தேவையில்லை. உங்கள் ஃபோனை நீங்கள் கையில் வச்சுட்டே இருந்தால் போதும், யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சார்ஜிங் போர்ட் மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். அங்கேருந்து காற்றுல அந்த சார்ஜிங் அலைவரிசை உங்கள் ஃபோனில் எலக்ட்ரிக் சிக்னலாக கன்வெர்ட் ஆகி சார்ஜ் ஆகிடும். சூப்பராக இருக்கு இல்லையா? வால் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த அலைவரிசை வந்துடும், உங்கள் ஃபோனை சார்ஜ் ஆகும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ஒரு தனியாக விளக்கும்படியான ஒரு டெடிக்கேட்டட் வீடியோ இன்னைக்கு காலையில் நான் போட்டிருக்கேன். ஸோ மேலும் விவரங்கள் அங்கே போய் பாருங்கள், முழுமையாக அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரிவல்யூஷனரி பிரேக் த்ரூ சார்ஜிங் டெக்னாலஜியை ஷாமி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கமர்ஷியலாக இது கொண்டு வரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், ஏன்னா அப்ரூவல் கிடைக்கணும், ஃபுல்லாக டெஸ்ட்லாம் பண்ணி எல்லாம் தான் கொண்டு வர முடியும் இல்லையா? ஸோ அதனால் டைம் ஆகும். பட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ தான். ஷாமி ஒரு தரப்பில் இன்றைக்கி இப்படி அனௌன்ஸ் பண்ணால், மோட்டோலாவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் டெக்னாலஜி இன்றைக்கி டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோ கிளிப் நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சில ட்ராபேக்ஸ்லாம் இருக்குது. ஷாமி இதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 மீட்டர் ரேஞ்ச் தான் இது கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஷாமியில் பல மீட்டர் ரேஞ்ச் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ஃபோனும் மற்றும் அந்த வயர்லெஸ் சார்ஜிங்கான அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையில யாராவது கை வச்சாங்களா, இல்லாட்டி வேறு ஏதாவது அப்டக்கிள்ஸ் இருந்துச்சுன்னா சார்ஜ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க மோட்டோவில். ஆனால் ஷாமியோட டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா செவரு இருந்தால் கூட உங்களுக்கு சார்ஜ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இதில் பல ஃபோன்கள் ஒரே டைமில் சார்ஜ் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. பட் அந்த சார்ஜிங் கெப்பாசிட்டி எவ்வளவு அதெல்லாம் பற்றி அவங்க சொல்லலை. பட் மோட்டோரோலாவும் அவங்க ஒரு மோட்டோரோலா ஒன் ஹைப்பர் என்கிற இந்த வயர்லெஸ் சார்ஜிங் டெக்னாலஜியை இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ சார்ஜிங் டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டு இருக்கு. போன வருடம் பார்த்தீங்கன்னா 25 வாட்ஸ் சார்ஜிங், 33 வாட்ஸ் சார்ஜிங், 55 வாட்ஸ் சார்ஜிங், 65 வாட்ஸ் சார்ஜிங், 100 வாட்ஸ் சார்ஜிங் கெப்பாசிட்டி கொண்டு வந்தாங்க. ஷாமி பார்த்தீங்கன்னா 80 வாட்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் ரெகுலர் அந்த சார்ஜிங் பேடில் வைக்கிற மாதிரியான டெக்னாலஜி கொண்டு வந்தாங்க. இப்போ அதையெல்லாம் தாண்டி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனாக முழுமையான ஒரு வயர்லெஸ் ட்ரூலி வயர்லெஸ் சார்ஜிங் டெக்னாலஜி இப்போ வர இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட்ஸில் அப்படியே சொல்லிடுங்க. ஸோ இப்போ டெலகிராம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் சேட் அதிகமாக இருக்குது. இண்டிவிஜுவல் சேட்னாலும் சரி, குரூப் சேட்னாலும் சரி, அதை உங்களுக்கு டெலகிராமில் மைக்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் ஒரு பர்டிகுலர் சேட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி மேலே அந்த 3 டாட் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே மோரில் போய் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் இப்போ டெலகிராமுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இந்த முழுமையான சேட்ஸ், இந்த வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் டெலகிராமுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அங்கே டெலகிராமில் நீங்கள் அக்சஸ் பண்ணலாம் வாட்ஸ்அப் சேட்ஸை. வாட்ஸ்அப் இருக்கிற சேட்ஸ் அங்கேருந்து வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ண முடியாது. இங்கே இருக்கிற சேட்டை நீங்கள் அங்கேயும் படிக்கலாம். ஆனால் ரியல் டைமில் மைக்ரேட்லாம் ஆகாது, எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஆனால் எத்தனை பேர் தான் நீங்கள் இப்போ டெலகிராமில் யூஸ் பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்சு பலரும் டெலகிராம் மூவிஸ் பார்க்குறது தான் யூஸ் பண்ணுறாங்களே தவிர அதிகமான சேட் நான் பார்க்கல. 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த டெலகிராம் சிக்னல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் அது அப்படியே ஆள் இல்லாத டிக்கெட்டை மாதிரி இருக்கு. இப்போ ரியல்மி S7 மற்றும் X7 Pro பார்த்தீங்கன்னா February 4 லான்ச் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி இந்த X7ஓட ஒரு விலை லீக் ஆகிருக்கு. லீக்ட் விலை ஸோ கரெக்டாக இருக்கும்போது அன்றைக்கி தான் தெரியும். பட் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 6GB RAM 128GB ஸ்டோரேஜ் வேரியண்ட்டோட விலை 20,000 ரூபா. 8GB 128GB ஸ்டோரேஜ் வேரியண்ட் விலை பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா. ஸோ இந்த ரியல்மி X7 பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 800U பவர் ஆகுது. 55 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஓடி வருது. 64 மெகா பிக்சல் கேமராவும் இதில் இருக்குது. X7 Proவோட விலை லீக் ஆகலை, X7ஓட விலை வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விலை நல்லா இருக்குமா, ஒழுங்காக இருக்கா? உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்கும்படியாக இருக்கா இல்லையான்னு சொல்லிடுங்க. இன்ஃபினிக்ஸ் இந்த ஸ்மார்ட் சீரிஸ், அதாவது அவங்களோட பட்ஜெட் என்ட்ரி லெவல் ஸ்மார்ட் ஃபோன் சீரிஸில் ஒரு புதிய ஃபோன் February 11 லான்ச் பண்ண இருக்கிறாங்க. இது ஸ்மார்ட் 5. ஏற்கனவே ஸ்மார்ட் சீரிஸில் இருக்கிறதுல ஒரு புது சிப்செட் இதில் கொண்டு வராங்க. ப்ளஸ் பெரிய பேட்டரி இதில் இருக்குது. 6000 mAh பேட்டரி இதில் கொண்டு வராங்க. ஸ்லோமோ வீடியோ ஆப்ஷனும் இந்த ஃபோனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இன்ஃபினிக்ஸ் ஸ்மார்ட் 5 February 11 இது லான்ச் ஆகுது. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீச்சர் கொண்டு வராங்க. அதை இப்போ சில கிரியேட்டர்ஸ்க்கு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, என்னோட இந்த வீடியோவை பார்க்குறீங்க, அதில் நான் ஏதாவது ஒரு ப்ளூப்பர் ஏதோ பண்ணுறேன், அது உங்களுக்கு பிடித்திருக்கு, நான் அந்த கிளிப்பை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஷேர் பண்ணலாம். ஸோ காப்பி யூஆர்எல் அல்லது சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ அந்த வீடியோ அந்த லிங்க்கை யாரோ ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா அந்த ப்ளூப்பர் கிளிப் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ண அந்த போர்ஷன் மட்டும் கிளிப் மட்டும் அது லூப்பில் போகும்.
வேணும்னா ஃபுல் வீடியோவும் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு புதிய கிளிப் ஆப்ஷன் வந்து யூடியூப்பில் கொண்டு வராங்க. இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஏதாவது நியூஸில் ஏதாவது இடக்கு முடக்க பண்ணால் அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி ஷேர் பண்ணிடலாம். ஸோ நல்ல ஒரு விஷயம் தான். ஒரு 5 to 60 seconds வீடியோ கிளிப் நீங்கள் அப்படி சூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்காங்க. ஸோ இதோட இன்றைய டெக் தமிழ் செய்தி குறிப்பு முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த மீ ஏர் சார்ஜிங் டெக்னாலஜி பற்றி ஒரு வீடியோ நீங்கள் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். லிங்க் எங்கே இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது லட்சுமி ராஜன். தமிழில் பேசு டெக் தமிழா பாரு.